ஹர சங்கரா ஜெய ஜெயசங்கரா. இன்றைக்கி பார்த்தோன்னாக்க மிளகு ரசம் அந்த வெண்டைக்காய் கறி பண்ணுறேன். ஸோ ஆல்ரெடி மாமி மிளகு ரசம் எப்படி பண்ணுறது என்ன மாதிரி பண்ணுறதுங்கிறத போட்டிருக்கா. அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இந்த ஆக்சுவலாக என்னென்னா மிளகு ரசம் பருப்பு போட்டு மிளகு ரசம் பண்ணுறேன். பருப்பு ஜலத்தை ஊற்றி எப்பொழுதும் பண்ணுற மிளகு ரசம் தான். அதில் கொஞ்சம் பருப்பு ஜலத்தை விட்டு கொத்தமல்லி போட்டு இது மாதிரி மிளகு ஜீரகம் பொடி பண்ணி போட்டு இந்த மாதிரி சாம்பார் பொடி உண்டி போட மாட்டேன், அவ்வளோதான். மற்றபடி மிளகு ரசம் அது வெண்டைக்காய் கறி எப்போதும் போல் வெண்டைக்காய் கறி பண்ணியிருக்கேன். வெங்காயம் போட்டிருக்கேன், சாதம், களத்துக்கு பருப்பு, மிளகு ரசம். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் சரி மிளகு ரசமும் வெண்டைக்காய் கறியும் பண்ணால் போகும் அப்படின்ட்டு இது பண்ணியிருக்கேன். லைட்டாக ஃபீவரிஷாக இருக்குது, சளி பிடிச்சின்னு தர வேணுங்க, அதனால் ஓகே. சரி, ஸோ செஞ்சு பார்த்துட்டு எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.